கிச்சன். இன்னைக்கு நம்ம சச்சஸ் கிச்சன்ல குமரி மாவட்டத்தோட ஸ்பெஷல் ரெசிபி தாங்க பார்க்க போறோம். சக்க எரிசரி. இதுக்கு என்னென்ன இன்கிரீடியன்ஸ் தேவைன்றத பார்த்துடலாம். ஒரு ஜாக் ஃப்ரூட்டை வந்து இப்படி கட் பண்ணி பீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிடுறேன். தேங்காய், மிளகாய்த்தூள், ஜீரகத்தூள், மஞ்சத்தூள், ஒரு 5 பல் பூண்டு, மிளகுத்தூள், அப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தப்பருப்பு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, உப்பு, தண்ணீர், எண்ணெய். கடாய் வச்சுக்கோங்க. அந்த கடாயில் நான் இந்த வெட்டி வச்சிருக்க ஜாக் ஃப்ரூட்டை வந்து நான் இதில் ஆட் பண்ண போகிறேன். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பை வந்து நம்ம இதிலே ஆட் பண்ணிடலாம். 250 கிராம்ஸ் ஆஃப் கப் இது. ஸோ அது ஃபுல்லாகவே நான் வந்து வாட்டர் வந்து ஃபில் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் வந்து ஒரு 1.5 கப் எடுத்துக்கோங்க. லிட் வச்சு மூடி வச்சுக்கோங்க. ஒரு 7 to 10 மினிட்ஸ் வந்து வேக வச்சு எடுத்து பார்க்கலாம். இது வேகிற சமயத்தில் வந்து நம்ம இதுக்கு தேவையான மசாலா வந்து ரெடி பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் நம்ம தேங்காய் 1 கப், மஞ்சத்தூள் 1 டீஸ்பூன், ஜீரகத்தூள் 1.5 டீஸ்பூன், மிளகுத்தூள் 1.5 டீஸ்பூன், பூண்டு ஒரு 5 பல்லு, 2 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். இதை வந்து கொரன்னு நல்லா அரைச்சிக்கோங்க. 10 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணிட்டு இதில் இருக்க ஒரு பீஸ் எடுத்து இப்படி கையில் அமுக்கி பாருங்க. ஸோ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து வெந்திருக்கும், கொஞ்சம் அமுங்கும். ஸோ அந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஸோ இதில் வந்து நான் பலா கொட்டையும் போட்டிருக்கேன். ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு. ஸோ இந்த அந்த மசாலா அரைச்சி வச்சது இதை நம்ம வந்து இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி இந்த மசாலாவை இதில் போட்டு இப்படி ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இந்த லிட்டை போட்டு ஒரு 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ நம்ம இப்போ இதை ஓப்பன் பண்ணி இந்த தேங்காவெல்லாம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். சில காயெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து நம்ம கம்மியாக விட்டாலும் வந்து பத்தாமல் இருக்கும். ஸோ நம்ம விட்ட அளவு வந்து பத்தாமல் இருக்கும். இது வந்து கொஞ்சம் குழையிற அளவுக்கு, இந்த ஜாக் ஃப்ரூட் வந்து கொஞ்சம் குழையிற அளவுக்கு நீங்கள் வந்து தண்ணி வந்து இந்த அரைப்புக்கு ஆட் பண்ணுறதுக்கு முன்னால் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அதாவது கொதிக்க வச்ச தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கிண்டி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இப்போ 5 நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம வந்து இதை வந்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நல்லா கொஞ்சம் வெந்திருக்கு. ஸோ நம்ம வந்து இப்போது இதை சிம்மில் வச்சுட்டு நம்ம இதுக்கு தாளிச்சு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த டிஷ்க்கு வந்து நீங்கள் தேங்காய் எண்ணெய் ஊற்றுனீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ நான் கடுகும் உளுத்தப்பருப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸோ கடுகு வைக்கிற சமயத்தில் நம்ம வந்து காஞ்ச மிளகாய் போட்டுடலாம். கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். அதே இதில் கிளறி விட்டுக்கோங்க. டேஸ்டியான குமரி ஸ்பெஷல் சக்க எரிசரி ரெடி. இதை வந்து நீங்கள் ரைஸோட வந்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஜாக் ஃப்ரூட் சீசனில் கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.